யார் அங்கே? ராத்திரி வரப்போகும் ராசகுமாரிக்கு மேற்கு அம்மியில் மஞ்சள் அரைப்பது யார்? இத்தனை வண்ணக்கோலம் ஏனங்கே? ஓ, அது இரவின் வாசலன்றோ இத்தனை அலங்காரம்? அது என்ன, தீயில் அங்கே தேன் வடிகிறதா? அங்கே வழிந்தோடுவதெல்லாம் வானத்துக்கு ஒரு பகலில் பலி கொடுத்த ரத்தமா? இத்தனை வர்ணப்புடவைகளை களைத்து போட்டும் கடைசியில் இரவு கருப்பைத்தானே கட்டிக்கொள்கிறது. நீலத்திரையில் யாரோ வரைய கொண்டு வந்த வர்ண கிண்ணம் சூரியனில் தடுக்கி சிந்திவிட்டது போலும். ஆனால் சிந்தியதெல்லாம் சித்திரமானது. புரிகிறது, மரணப் படுக்கையில் பகல் புன்னகைக்கிறதா? விடைபெறும் சூரியன் உள்ளங்கையை உறக்க அசைக்கையில் தங்க மோதிரங்கள் தகதகக்கின்றன. என் கிராமத்து சகோதரி, ஒரு கிழிந்த பாவாடைக்காரி கேட்கிறாள், இந்த வானமும் ஏன் என்னை போல் ஒட்டு போட்டு ஆடை உடுத்துகிறது? வானத்தின் வர்ண மாநாடு அந்தி, பூமியின் பொன் முலாம் அந்தி. உழைத்தவன் கரமாய் இந்த அந்தி, முத்தமிட்ட கண்ணமாய்ந்த அந்தி. வானம் துப்பிய தாம்பூலமாய்ந்த அந்தி, படுத்த பகலாய்ந்த அந்தி. சூரியனின் இரத்ததானமாய்ந்த அந்தி. பாவி மனிதர்களே, பணம் தேடும் மனிதர்களே, நீங்கள் பாராமல் போன பௌர்ணமிகள் எத்தனையோ, அள்ளி பருகாத அந்திகள் எத்தனையோ. வானத்தை விழுங்கும் வசதி உமக்கு இருந்தும் பட்டினியால் மறிக்கும் பரிதாபம் எத்தனையோ. கதிரவன் மரணம் கூட கண்ணுக்கு அழகுதான். ஓ, செத்தாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அல்லவே. ஒவ்வொரு அந்தியும் ஓர் சாயங்கால கவிதை. இதை மொழிபெயர்க்க வேண்டாம், எந்த லிபியிலும் வாசிக்கலாம். இந்த வண்ணங்கள் குடிக்க கண்ணிரண்டு போதுமா? அடே கௌதமா, என் உடம்பெல்லாம் கண்ணாக தவிக்க மாட்டாயா? வாழும் மனிதர்களே, வயிற்று மனிதர்களே, புதையலை வானத்தில் போட்டுவிட்டு பூமிக்குள் என்னதான் தேடுவீர்கள்? நீங்கள் நாளைகளை சேமிக்கும் அவசரத்தில் இன்றையல்லவா அன்றாடம் தொலைக்கிறீர்கள். குனிந்து குனிந்தே கூன் விழுந்த மனிதா, வா, வான் பார்க்க நிமிர். வானம் முழுக்க உனக்கு. நீ ஏன் வரப்புக்கு போராடுகிறாய்? வானத்தை கழித்தவனுக்கு பூமியில் பங்கு இல்லை. வானம் ஓர் நூலகம், இன்னும் வாசகர் தேவை. அந்தி ஓர் பந்தி, இன்னும் விருந்தினர் தேவை. ரவிவர்மனை கூப்பிடுங்கள், அவன் பயன்படுத்தாத வண்ணங்கள் இங்கு பாக்கியுள்ளன. காஞ்சிபுரத்து தோழர்களே, எந்த தறியில் நெய்வீர்கள் இப்படி ஒரு சித்திரச் சேலையை? பத்மா, இந்த வானம் போல் உங்களால் பாவம் மாற்ற முடியுமா? மனிதா, ஒவ்வொரு அந்தியும் உயிரின் மருந்து. ஆசை தீர அந்தியை அருந்து. உலகத்தின் மிகப்பெரிய திரையில் வரையப்பட்ட அரிய ஓவியம் அந்தி.